கட்டுமான பகுதியில் உள்ள கட்டிடத்தின் 8வது மாடியிலிருந்து கீழே விழுந்த வெளிநாட்டு தொழிலாளி ஒருவர் மரணமடைந்தார். நேற்றிரவு 8:30 மணி அளவில் நிகழ்ந்த அந்த சம்பவத்தில் கடுமையாக காயமடைந்த அந்த தொழிலாளி சம்பவ இடத்திலேயே மரணமடைந்ததாக உறுதிப்படுத்தப்பட்டது. இந்த விவகாரம் தொடர்பான தகவலை பெற்றவுடன் பினாங்கு வேலையிட பாதுகாப்பு மற்றும் சுகாதாரத்துறையின் அதிகாரிகள் குழு ஒன்று சம்பவ நிகழ்ந்த இடத்திற்கு சென்று விசாரணை மேற்கொண்டதாக அத்துறையின் அதிகாரி தெரிவித்தார். குத்தகை தொழிலாளியான அந்த நபர் கட்டுமான பகுதியில் வர்ணம் பூசுவது மற்றும் சிமெண்ட் பிளாஸ்டர் பூசும் பணிகளுக்காக நியமிக்கப்பட்டிருந்தார். 8வது மாடியில் உள்ள தற்காலிகமாக வெளியேறும் பகுதியில் இருந்து குதித்த போது அந்த தொழிலாளி கீழே விழுந்ததாக கூறப்பட்டது. இதனிடையே இந்த சம்பவம் தொடர்பான விசாரணை முழுமையடையும் வரை கட்டுமான பகுதியில் உயரமான பகுதிக்கு செல்லும் வழியை பயன்படுத்துவதை தற்காலிகமாக நிறுத்தும்படி பணிக்கப்பட்டுள்ளதாக பினாங்கு வேலையிட பாதுகாப்பு சுகாதாரத்துறையின் அதிகாரி தெரிவித்தார். மேலும் அந்த சம்பவம் குறித்து விசாரணை நடத்தி அறிக்கை ஒன்றை வழங்கும்படியும் கட்டுமான நிர்வாகத்திற்கு பணிக்கப்பட்டுள்ளது.